மீட்ரு பிரித்து வேலை பார்க்குறோம். இதுதான் ஹீட்டரோட டேங்க்கு. இது எத்தனை லிட்டருண்ணா டேங்க்? இது 10 லிட்டரு. 10 லிட்டர் டேங்க்கு பாருங்கள். இந்த வாஷர் வந்து வீணாக போச்சு. புது வாஷர் மாத்திரம். சொல்கிறாங்க வாஷர் மாத்திரம் சிலிக்கான் அப்ளை பண்ணுறோம். அந்த இடத்துல ஈரம் கையால் போட முடியாது. அசைக்க முடியாதுல்ல. அதுதான் இவ்வளோ தூரம் வைத்தியத்தை பண்ணுறது. இதுக்கு வாஷர் நான் மாத்திரம் விட்டேன். அதான் தப்பு. நான் நினச்சினே தான் போட்டேன். கரெக்டாக சுடுது அதேமாரி. அது நினைக்கூடாது. இப்போ மாற்றி வாஷரை வச்சு ஃபிட் பண்ணியாச்சு. இது போட முடியாது நம்ம கரெக்டாக. எதுவுமே இல்லாமல் இருக்குது. அது டைட் ஆகாது அப்படின்னு நினச்சா அதே மாதிரி டைட் ஆகல. வாஷரை ஃபிட் பண்ணியாச்சு. சிலிக்கானு அப்ளை மாற்றி ஒரு புது ஃபிலமெண்ட்டு வெடிச்சிட்டு அப்படியே பாஸ் கிடையாது. அங்கேயே தூக்கி போட்டோம் பாருங்கள். இது அடுத்து ஃப்ளம் அவுட்டெல்லாம் உள்ளே செட் பண்ண வேண்டியதுதான். ஃப்ளம் அவுட் காட்டவே இல்லை உங்கள்கிட்ட. இதுதான் ஃப்ளம் அவுட்டு பார்த்துக்குங்க. ஃப்ளம் அவுட்டு தான். நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். ஸ்க்ரூ போட்டுக்கலாம். ஐஷரை போட்டுக்கலாம். நட்டை போட்டுக்கலாம்.